Hi friends, welcome to Useful Craft. இன்னைக்கு வீடியோல ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போறோம். இது என்ன ப்ராடக்ட்னு நீங்க எல்லாரும் thumbnailல பார்த்திருப்பீங்க. எஸ், இது hot water bag தான். இதோட பெனிஃபிட் வந்து நிறையவே இருக்கு. இது நம்ம வாங்கணும் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல் நம்மளுக்கு. ஸோ இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஆக்சுவலி நான் பிங்க் கலர் தான் ஆர்டர் போட்டேன், எனக்கு வந்தது ப்ரௌன் கலர். இட்ஸ் ஓகே, திஸ் இஸ் நாட் பேட். இந்த பேகுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. இது வாட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே வாட்டர் தான் இருக்கும். ஸோ இப்போ எடுத்துடலாம் வெளியில். இதில் சார்ஜ் போடுறதுக்கு ஒரு சாக்கெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஏரோ மார்க் போட்டிருக்க அந்த இதில் நம்ம சைடில் திருப்பினா போதும், அது ஓப்பன் ஆயிரும். இதோட டிசைன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது சார்ஜ் போடுறதுக்கு ஒரு ப்ளக் கொடுத்துருக்காங்க. இது அந்த பேக் கூடவே வந்துடும். ஸோ இந்த மாதிரி பின் தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ இப்படி தான் ஓப்பன் பண்ணோம். இந்த ஹாட் வாட்டர் பேக்கு 5 மினிட்ஸ்க்குள்ளே ரொம்பவே ஹீட் ஆயிரும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா தண்ணி கொதிக்கிற சவுண்டு மாதிரி உள்ளுக்க கொதிக்கும். அந்த சவுண்ட் நம்மளுக்கே கேட்கும், நல்லாவே கேட்கும். இந்த ஹாட் வாட்டர் பேக் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா ஸ்டொமக் பெயின், பேக் பெயின் இதுக்கெல்லாமே ரொம்ப ரிலீஃப் கொடுக்கும். நம்மளுக்கு பெயின் இருக்கிறப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இது வந்து பெரிய ப்ராசஸ் ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். வேலையும் இதில் அதிகமாக கிடையாது. ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது. நம்ம சார்ஜ் போட்டோமா ஒரு 2 to 3 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு பேகு கொடுத்துருப்பாங்க. இது கையில் பெயின் இருந்துச்சுன்னா இந்த பேக்கை கையில் மாட்டி விட்டால் போதும். இதை காலுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இது வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170 rupees தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பை பாய்.